மேம் வணக்கம். குரு இல்லாத கல்வி வழி இல்லாத பயணம்னு சொல்லுவாங்க. இதற்கு ஏற்ற மாதிரி ஹிந்தியில எதுவுமே தெரியாம இருந்த எனக்கு ஆகச் சிறந்த ஒரு குருவாக இருந்து ஹிந்தி பேச முடியும்னு ஊக்கப்படுத்தி எளிய முறையில் எப்பவுமே ஞாபகத்தில் வச்சுக்க முடிகிற அளவுக்கு ஃபார்முலாஸ் வழியாகவும் கற்றுக் கொடுத்து இன்னைக்கு ஹிந்தி பேசக்கூடிய அளவுக்கு தன்னம்பிக்கை கொடுத்துருக்குறீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்கு லைஃப்ல என்னதான் எவ்வளவு விஷயம் தெரிஞ்சாலும் அதை எல்லாருமே புரிஞ்சுக்கிற மாதிரி எளிமையா சொல்லணும். அதுதான் சிறந்த அறிவாற்றல் கொண்ட ஒருத்தருடைய செயலா இருக்கும். அந்த செயலை நான் உங்ககிட்ட பார்க்குறேன் மேடம். இந்த ஒரு கிளாஸ் ஹிந்தி அப்படிங்கிறத தாண்டி முதல்ல ஒரு ஒற்றுமையை கற்றுக் கொடுத்துருக்கு. கனிமா எப்படி பேசணும், அன்பா எப்படி இருக்கணுங்கிற விஷயத்தை கற்றுக் கொடுத்துருக்கு. தெரியாத ஒரு விஷயத்த எப்படி எடுத்து சொல்லணும் இன்னொருத்தருக்கு அப்படிங்கறத கற்றுக் கொடுத்துருக்கு. நமக்கு பதில் தெரிஞ்சாலுமே அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்கள யோசிக்க வச்சு அவங்கள பதில் சொல்ல வைக்கணும் அப்படிங்கறத கற்றுக் கொடுத்துருக்கு. இது மாதிரி நிறைய சொல்லிட்டே போலாமே. சில பேருக்கு தேவைகள் இருக்கலாம். அப்படி தேவை இருக்கிறவங்கள பார்த்து தேவையில்லாதவங்க தேவையே இல்லாம நீங்க ஏன் ஹிந்தி கத்துக்கிறீங்கன்னு கேட்பாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன். என்ன அப்படின்னா, வரலாற்று கதைகள் படிக்கும் போது அதுல ஒரு வரிகள் வந்தது. தாய்மொழி தமிழாக இருக்கலாம், ஆனால் பிறமொழி தேவையையும் உணர்ந்திருக்க வேண்டும். உள்ளத்தின் உணர்ச்சிக்கும் உள்ளூர் வளர்ச்சிக்கும் தாய்மொழி பற்று அவசியம். பிற ஊர்களில் நமது வணிகத்திற்கும் வளர்ச்சிக்கும் பிற மொழி அவசியம் அப்படின்ற வரிகள் இருக்கும். இது எல்லாருமே கத்துக்க வேண்டிய ஒரு பாடம். உண்மையை சொல்லணும் அப்படின்னா, நான் ஹிந்தி படிக்க வந்தது ஒரு தேவையாக இருந்தது. ஆனா உங்களுடைய சிறந்த கற்றுத்தரும் தன்மையால அது விருப்பமா மாறிடுச்சு. விரும்பி செய்யக்கூடிய எதுவுமே நம்ம விட்டு என்னைக்குமே விலகுதுன்னு சொல்லுவாங்க. அதுபோல நீங்க கற்றுக் கொடுத்த எதுவுமே மறக்காது. இந்த மொழி நான் கற்றுக்கொண்டதன் மூலமாக ஏதாவது ஒரு முன்னேற்றம் என்னுடைய வாழ்க்கையில நடக்குது அப்படின்னா முக்கியமான ஆகச்சிறந்த ஒரு பங்கு உங்களுடையது அப்படிங்கறது என்னைக்குமே நன்றி மறக்காம சொல்லுவேன்.